வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த போர்வெல் மழைக்காலங்கள் முடிந்ததுக்கப்புறம் எப்படி போர்வெல்லில் தண்ணி ரீசார்ஜ் ஆகிருக்குதுங்கிறத பற்றி ஒரு தகவல். நம்ம இந்த காணொளி கிட்டத்தட்ட நம்ம செப்டம்பர் ஒரு 10ஆம் தேதி போல் நம்ம எடுக்கப்பட்ட காணொளி. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, கூந்தங்குழிங்கிற ஒரு இடத்துல நாங்கள் இந்த போர்வெல் அமைச்சிருந்தோம். இந்த போர்வெல் அமைக்கும் போது நல்ல கோடை காலங்கள், இந்த ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல வறட்சி. அந்த டைமில் இந்த தோட்டத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. இந்த போர்வெல் அமைச்சதுக்கும் இன்றைக்கும் என்ன ஒரு வித்தியாசங்கிறத பற்றின ஒரு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது நமக்கு கிடச்சி இப்போ லேட்டஸ்ட்டாக கிடச்ச ஒரு அப்டேட்டு. அது எந்த அளவுக்கு அந்த மழை அந்த போர்வெலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்குங்கிறது இன்றைக்கி ஒரு லைவான இது நமக்கு கிடச்சிது. அதை பற்றி ஒரு சின்ன காணொலி தான் இது. தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. நிறைய விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரோம். அது மாதிரி இன்றைக்கி இந்த மழைக்காலங்கள் நமக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்குது, நமக்கு எந்த அளவுக்கு பூமி ரீசார்ஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நண்பர்கள், இந்த போர்வெல் அமைக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 350 அடி அமைச்ச போர். இது 40 அடி பைப்பு வச்சுருக்கோம். இந்த போர்வெல் அமைக்கும் போது ஃபஸ்ட்டு ஒன்றும் பெரிய அளவுலாம் தண்ணி வரல, கம்ப்ளீட்டாக டஸ்ட்டாக தான் பறந்தது. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு 3 போர்வெல் அமைச்சு அது ஏர் கம்ப்ரஸர் மூலமாக அந்த தோட்டத்தை தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே ட்ரைன் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. அந்த போர்வெல் அமைச்ச இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 அடி தள்ளி தான் நம்ம இந்த போர்வெல்லையே அமைக்க ஆரம்பித்தோம். ஏன்னா இந்த போர்வெல் அமைச்சிட்டு இருக்கக்கூடிய பக்கத்து தோட்டங்கள்லேயே நாங்கள் ஒரு போர்வெல் 4-5 போர்வெல் நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ஏரியாவுடைய சர்வே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி உங்களுக்கு ஓரளவுக்கு கடல் சார்ந்த பகுதி, அதனால் ரொம்ப ஆழமும் கொண்டு போக முடியாது. ஏன்னா ரொம்ப ஆழம் கொண்டு போனோம்னா கடல் நீர் வந்துடும் பார்த்துங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை அந்த இடத்துல. அதனால் நம்ம ஒரு 300 அடி தான் நம்ம எஸ்டிமேட் பண்ணது. பார்த்தா கொஞ்சம் அதிகமாக போனால் 350 அடி வரை நம்ம இந்த ஏரியாவில் யூஸ்ஃபுல்லாகவே போர்வெல் அமைப்போம். போர்வெல் அமைக்கும் போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 40 அடியில் ஒரு சின்ன கசிவு கிடச்சிது. அது நம்ம பைப் வச்சு லாக் பண்ணும்போது ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 80 அடி வரையுமே ஒன்றுமே கிடையாது, எல்லாமே ஒரு சுண்ணாம்பு பாறை. அதனால் கம்ப்ளீட்டாக நம்ம அதை ஃபுல்லாக எதுவுமே அந்த இடத்துல கசிவோ ஏதோ இல்லை. அந்த 80 அடிக்கு அப்புறம் ஒரு மாற்றங்கள், கல் மாறிடுச்சு. அந்த கல் கிட்டத்தட்ட ஒரு 100-150 அடி வரையுமே ஃபுல்லாக டஸ்ட்டாக தான் பறந்துட்டு இருந்தது பார்த்துங்க. அதுக்கப்புறம் ஒரு 180-190 அடிகள் போகும்போது அந்த டஸ்ட்டு கொஞ்சம் குறைஞ்சிது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு உடைவு, அந்த மட்டத்தில் நாங்கள் நல்ல தண்ணி கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா அந்த கேப் நல்ல கேப்பில் தண்ணி வரல. இருந்த போதிலும் கொஞ்சம் அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிடுச்சு. அப்போ இது மாதிரி இந்த பாறையுடைய அடுக்குகள் இந்த போர்வெல்லில் கொஞ்சம் ஒரு சில அடிகளுக்கு ஒருக்கா மாறி மாறி போனதுனால கண்டிப்பாக இந்த போர்வெல்லில் தண்ணி வரும் மழைக்காலங்களில் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தது ஒன்று தான். அப்போ இந்த போர்வெல் அமைச்சப்போ நமக்கு அதில் ஒரு கணக்குக்கு ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஏர் கம்ப்ரஸர் வச்சு ரன் பண்ணுற அளவுக்கு தான் இருந்தது. அவங்க இந்த போர்வெல் ஒன்றும் பெருசாக பெனிஃபிட் இல்லை, நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிடுங்கன்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. நம்ம அவங்ககிட்ட இந்த போர்வெல்லில் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நம்ம எடுத்து சொல்லி அந்த கம்ப்ரஸரை போட்டு நம்ம தற்சமயத்துக்கு இந்த தோட்டத்தை நீங்கள் கொஞ்சம் பராமரிச்சுன்னா மழைக்காலங்களில் கண்டிப்பாக தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை சொல்லிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க இந்த கேசிங் பைப்பையும் செட் பண்ணி லாக் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம லாக் பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தோம். இப்போ 2 நாட்கள் முன்னே தான் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த போர்வெல்லில் தண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த தடவை நமக்கு கடைசி நேரங்களில் தான் நமக்கு பெரிய மழை கிடச்சிருக்கு. இந்த ஏரியாவில் ஒன்றும் பெரிய மழைன்னு இல்லை, சராசரி அளவுக்கு கொஞ்சம் குறைவு தான். இருந்த போதிலும் மற்ற இடங்களை காட்டிலும் அங்கே கொஞ்சம் மழை அதிகம் தான். ஏன்னா குளங்கள்லாம் கொஞ்சம் தண்ணி நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி போர்வெல் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டெஸ்ட் மோட்டரை இந்த கம்ப்ரஸர் ஓசை கலத்திட்டு யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ரன் பண்ணி பார்க்கும்போது 5 மணி நேரமாக கன்யூஸாக தண்ணி வருது, நல்லா ஃப்ளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம அந்த போர்வெல் அமைக்கும் போது சில போர்வெல்லில் பார்த்தோம்னா தெரிஞ்சு போய்டும், இந்த போர்வெல்லாம் தண்ணி வரும், இது வராது, எந்த காலத்துலேயுமே வராது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கணிச்சிடலாம். அது அனுபவம் தாங்க, வேறு இதில் ஒன்றும் பெரிய வித்தைகள்லாம் இல்லை. ஏன்னா அந்த கல் ஒரு குறிப்பிட்ட அடிகளுக்கு ஒருக்க அந்த கல் மாறி மாறி போகணும். அதில் இந்த கேப் நமக்கு ட்ரில்லிங் கேப்னு சொல்லிட்டு ஒரு இது உண்டு. அந்த ட்ரில்லிங் கேப்லாம் ஒரு கணக்கு இருக்குது. ஒரு சில கேப்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி 3 அடிக்கு கூட அந்த கேப்புகள் வரும். அந்த மாதிரி இடங்கள்லாம் கண்டிப்பாக அந்த மழைக்காலங்கள் வரும்போது கண்டிப்பாக தண்ணி வந்துடும். அதே மாதிரி இந்த போர்வெல் அமைச்சு கொடுத்துட்டு இப்போ நமக்கு ஒரு செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் தான் நமக்கு மழையே வர ஆரம்பிச்சு. ஒரு 20 தேதி போல் தான் மழை வர ஆரம்பிச்சு இந்த ஏரியாவில். ஒரு 10-15 நாள் பெய்த மழையிலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த நீர்மட்டம்லாம் கொஞ்சம் பெருக ஆரம்பிச்சிருக்கு. அது மாதிரி இந்த நீர்மட்டம் அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மண் வகைகளை பொறுத்து எவ்வளோ குயிக்காக ரீசார்ஜ் ஆகுங்கிறது அந்தந்த இடத்துல இருக்க மண்ணை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மண் எப்படி ஒரு அளவுக்கு சாயல் தண்ணி இழுக்கக்கூடிய நிலமா இல்லை கலர் நிலமா அப்படிங்கிறத பொறுத்து கண்டிப்பாக அந்த போர்வெல் தண்ணி உயர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னா இந்த தோட்டத்தில் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருந்த ஒரு 4-5 போர்வெல் வந்து நல்ல சப்ளை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இதில் வந்து மோட்டர் வந்து அதே அளவுக்கு 3 HP மோட்டர் வந்து அவங்க புதுசாக வாங்கி போட போகிறதா சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக இது வந்து நமக்கு ஒரு போர்வெலை வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம அதை க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருந்தோம்னா கண்டிப்பாக அது பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும். அதுக்கு இந்த மழை காலங்களில் வந்து அது தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இனி தொடர்ச்சியாக கண்டிப்பாக மழை வரும். அதே மாதிரி நாங்கள் வந்து எப்பயும் சொல்கிறது தான், அந்த போரில் வந்து கொஞ்சம் பைப்பு மோட்டர்லாம் கொஞ்சம் ஆழம் ஃபுல்லாக லாஸ்ட் வரையுமே போட வேண்டாம், ஒரு 50 அடி அளவுக்கு உயர்த்தி வச்சு போட சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். என்ன கேட்டிங்கன்னா, அந்த மழை காலங்களில் வந்து தண்ணீர் வராத பாதையெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்க தூசி மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு வந்து அந்த போர்வெல்லில் போடும். அது ஒரு தடவை நம்ம வந்ததுன்னா திரும்ப அடுத்த மழை காலங்கள் வரும்போது அதெல்லாம் கிளியர் ஆகிடும். அது ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது. அதனால் வந்து நம்ம போர்வெல் என்றைக்குமே கடைசி அடி ஆழம் வரையும் போர்வெல் மோட்டர் வந்து வைக்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து ஒரு 50 அடி உயரம் உயர்த்தி வைக்கணும். அது இந்த மாதிரி தண்ணி குறைவாக வந்த போர்வெல்லாம் கண்டிப்பாக ஒரு 50 அடி குறையாமல் நம்ம வந்து மோட்ரு வந்து உயர்த்தி வச்சுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான செயல். அது மாதிரி இந்த மழை காலத்தில் வந்து கண்டிப்பாக ரீசார்ஜ் ஆகுங்கிறது இந்த போர்வெல்லும் ஒரு உதாரணம். ஏன்னா நமக்கு வந்து அந்த அக்டோபருக்கு அப்புறம் ஒரு 10-15 நாள் கொஞ்சம் நல்ல மழையில் இந்த போர்வெல் வந்து டக்குன்னு ரீசார்ஜ் ஆகிருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மண் வந்து உங்களுக்கு களிமண் ப்ளஸ் கொஞ்சம் மணலும் கலந்தது. கீழே வந்து சுண்ணாம்பு பாறை மாதிரி இருக்கக்கூடிய பாறை வந்து ஒரு 80 அடி வரையும் இருக்கும். அது வந்து தண்ணி நல்லா உறிஞ்சக்கூடிய ஒரு பாறை. எவ்வளோ மழை தண்ணி வந்தாலும் அந்த தோட்டத்தில் வந்து தண்ணி நிற்காது அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு மண் கண்டம். அதனால் வந்து அந்த போர்வெல் அமைச்சதோட இன்றைக்கி வந்து நல்ல சப்ளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னாங்க. இது மாதிரி தொடர்ந்து பல விஷயங்கள் நம்ம மழை காலத்துக்கான ஒரு அப்டேட்டுகளில் நிறையா கொடுத்துட்டு வரோம். மழை காலங்களில் எப்படி போர்வெலை பாதுகாக்கிறது, அதே மாதிரி எப்படி தண்ணி வரும், அதை எப்படி கணக்கீடு செய்கிறது அப்படிங்கிறதுலாம் நிறையா வீடியோக்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு வந்திருக்கோம். அது மாதிரி தொடர்ந்து எங்களுடைய வீடியோ பாருங்கள் நண்பர்களே. நிறைய உங்களுக்கு பயனுள்ள தகவல் கிடைக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கான ஒரு தகவல் கண்டிப்பாக அதில் ஒளிந்திருக்கும். இதே மாதிரி அடுத்த நாளைக்கு வேறொரு அருமையான தகவலோடு நான் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.